ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அத்தான் கொஞ்சம் சுமாரா தான் இருக்காங்க. நான் குளிக்கலதான், அதனாலதான். அப்படிலாம் இல்லைண்ணா, ஒரு நாள் விட்டு தலைக்கு குளிக்கிறது. சும்மா இப்படி பண்ணாதீங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க போய் சொல்லுவாங்க, நம்பாதீங்கண்ணா. சரி, இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் காய், அப்புறம் மளிகை ஜாமான் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இனிமேல் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணால் தான் நாளையிலேருந்து வேலை ஓடும். ஏன்னா இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், வெங்காயம் எல்லாம் ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட்டாக காலியாக இருந்தனால போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு தூங்க வேண்டியதுதான். ஏ அப்பா, 2 பேரும் வெறும் தட்டோட என்ன பண்ணிட்டு இருக்கிறிய? ஈமோ கோழி பத்தி பேசுறீங்களா? எனக்கு ஈமு கோழி பத்தி மட்டும் தான் தெரியும். சொல்லுமா. So I'm gonna show about Emo Go Home when the package I'm opening. The package looks cool and they give some stickers in the pack. And the emo that I was having, he always falls down to the desktop. I will see the video. We could also keep at the desktop. No, but we have to keep the pad to there. If we keep, the pad will not do anything. If we not keep the pad, something will distract emo. So let's see. அப்பமா ஓபன் பண்ணுவாப்பா. அப்படியே அன்பாக்சிங் பண்ணுவீங்களா? சரியான ரெக்கார்டர் அவ்வா. வெள்ளக்கார பேசுறது வந்து அப்படியே பேச. அழகா சொல்றீங்க. சூப்பர் தானே, சூப்பர். என்ன சொல்றாங்க? Look at Emo over there. I'm so happy to have him. And they give some free likes by saying to Emo. So I never see the Emo. So I have to take my emo. I have to take my manual to check how to connect emo to set up him. So we just have to connect him to the Wi-Fi by scanning the QR code. I have to grab my phone and I have to scan the QR code. Wow, what? Oh, that's weird. It's extremely. I scanned the QR code and it doesn't exist. So you could also put an App Store and Google Play and type EmoPad. It will come correctly and install them. And it's gonna say finding emo, and it will found the emo, and we have to press the connecting button. So if it's connect, we can also select the region where we are, and we have to press the set button, and the page shows like more things to play with emo, like that. Super. Very good. Eric Jacobs. சேமா இருக்கா ஸ்லாங்? இவரை பார்த்து தான் பேச படிச்சிருக்காரு. என்னன்னா தனிஷ்மா ஒரு நிமிஷம் மியூட் பண்ணுங்க. தனிஷுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபாரின்ல ஈமோன்னு சொல்லிட்டு ஈமோன்னு சொல்லிட்டு ஒரு ரோபோ இருக்கு. சரியா, இவ்வளவுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் இருக்கும் போல. ஐயோ கடவுளே, அது வந்து வேணுமா? அது என்னத்தா 2.5 லட்சமா? 15 lakhs. ஓ, நீங்க வாங்க போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்களா? வெரி குட். நீங்க 2 பேரும் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்ல. ஈமோ வாங்க போறீங்க? அது வந்துட்டு இந்த இவ்வளவு சைஸ்ல வந்துட்டு ஒரு குட்டி பொம்மை மாதிரி அழகா சொல்றதெல்லாம் செய்யுது. இந்தியால யாருக்காவது கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து கொடுங்க. கொஞ்ச நாளா வந்துட்டு அதுதான் வாங்கி கேட்டுட்டே இருக்கான். அப்படியா? சரி, ஆமா, தமிழ் தான் வந்துட்டு நார்த் இந்தியாக்காரங்க மாதிரி பேசிட்டு இருக்கான்.
சரி ஓகே. ஏதாவது ரோபா வாங்கணுமா, அதான் விஷயம். இப்போ வேற ஒன்றும் இல்லை. அது ஒன்று தான் இப்போ குறை. இந்த ரோபா தான் சரியா, இதுதான் வேணுமா தனேஷுக்கு. சரி வாங்கிடலாண்ணே. நெக்ஸ்ட் பர்த்டேக்கு அப்பா வாங்கி தருவாங்க சரியா மனே. வலிச்சு நக்குறது தான். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஒருத்தர் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை இப்போ தான் ஷிஃப்ட் போயிட்டு வந்தாங்க. வந்தோடனே உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தாச்சு. என்ன வேலைன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா? குட் மார்னிங் சொல்லிடுங்க எல்லாருக்கும். பெங்குயினுக்கு மட்டும் போத்தவே இல்லை, அதுக்கு பாவம் குளிராதா? குளிருமா? இங்கே இவர் இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் அப்பா எங்க? அப்படியா? சரி எலும்பு, டைம் ஆச்சு மக்களே, எந்திரிச்சு ரெடி ஆகுங்க. அத்தான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஒரு வேலைனா கொடுத்தாச்சு. ஏன்னா தேங்காய் இல்லாமல் கை கால் எதுவும் ஓட மாட்டேங்குது, வேலை செய்ய முடியல, அதை தான் அப்படி சொன்னேன். அதை கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. நீங்க பாடி காட்டுங்க அந்த பாட்டை. பாடுங்க தான், என்ன சூப்பரா பாடுறிய, பாடுங்க தான் ப்ளீஸ். உங்க இசை மலையில நிறைய எல்லாரும் தயாரா இருக்காங்க. ப்ளீஸ் அதான் ஒரே ஒரு லைன் ப்ளீஸ். ஓகே, இங்கே குக்கிங் போயிட்டுருக்கு. புடலங்காய் பொரியலுக்கு வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு வெந்துருச்சு. இது மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அத்தானுக்கு வந்துட்டு தமிழ் பாட்டுலாம் தெரியாதா, இங்கிலீஷ் பாட்டு மட்டும் தான் பாட தெரியுமா. இல்ல தான் உங்களை அப்பப்போ பிடிக்க முடியல, அதனால தான் கிடைக்கும் போதே வேலையை வாங்கிடணும்ல. இதை மட்டும் திரி கொடுத்துருங்க ப்ளீஸ். புடலங்காய் பொரியல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பருப்பு குழம்பு ரெடி. மொமன் பாட அப்பா தேங்காய் திருவ. இங்கே உருளைக்கிழங்கு வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். தனீஷோட ஒரு ஃபேவரட் சைட் டிஷ் ஆகும். எனக்குமே இதுதான் ரொம்ப ஃபேவரட். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இங்கே வந்துட்டு அவனுக்கு காலைல டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி பண்ணிகிட்ருக்கேன். அத்தானை இப்போ சாப்பிட சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஸோ கஞ்சின்னா டக்குன்னு குடிச்சிருவாங்க. அதனால் அவங்களுக்கு சேர்த்து கஞ்சி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது தனேஷுக்கு பிடிக்காத ஒரு ஐட்டம். அத்தான் தூங்கலையா, அதனால் நானே கொண்டு விட்டு வரேன்ட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப தீவிரமாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அத்தான்? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆயில் லெவல் மார்க் பண்ணிட்டு இருக்கேன். அழகான பாட்டில் இருந்துச்சு, தொலைஞ்சு போச்சு. அது இந்த இருக்கிறத ரெடி பண்ணுவோம். ஓ ஐ சி. ஏதாவது ஒன்று நோண்டிட்டு இருக்கணும். வாழ்க்கையை ஓட்டணும். என்ஜாய். ஸ்கூல் விட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிற செடிக்கெல்லாம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றுவேன். நெக்ஸ்ட்டு இந்த செடி, இது வந்து அங்கே ஹாலில் வச்சுருந்தேன்ல, இது என்ட்ராகும்போதே இந்த இன்வெர்ட்ராக்கும் இருக்குது இதில். ஸோ அதனால் இதை தூக்கி இதில் வச்சா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்து இங்கே வச்சுருக்கேன். இங்கே ஜன்னலும் இருக்குது இந்த சைடில். ஸோ அதனால் கொஞ்சம் வெளிச்சம் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கிளாண்ட், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 days ஒன்ஸ் தான், ரொம்ப மைல்டாக தான் தண்ணி ஊற்றுவேன். நல்லா வளர்ந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இதை எடுத்து தனீஷோட டேபிள் ஏக்கம் வச்சுருக்கேன். இதுவுமே அதே மாதிரி தான், ரொம்ப மைல்டாக தான் தண்ணி ஊற்றுறது. அப்பப்போ இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விடுவேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல இந்த க்ரீன் கலர் லோட்டஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. அப்புறம் இங்கேயும் மேலேயும் ஒரு சின்ன செடி இருக்குது. இதுக்குமே அதே மாதிரி தான், ரொம்ப ரேராக தான் தண்ணி ஊற்றுறது. நெக்ஸ்ட்டு நம்மளோட இந்த செடி, இதுக்குமே ரொம்ப மைல்டாக தண்ணி ஊற்றினா போதும்.
அப்புறம் நம்மளோட கடுகு. அதுக்கு பிறகு மித்ததெல்லாம் இந்த மாதிரி மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து தண்ணி மாற்றினா போதும். மித்த மாதிரி இதை வந்துட்டு எதுவும் நம்ம பண்ண தேவையில்ல. அழகாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உள்ளே வந்துட்டு இப்போவே வந்து வேர் விட்டுருச்சு. ஒரு 1 வீக் தான் ஆகுது. 2-3 டேஸ்லேயே வந்துட்டு வேர் விட்டுரும். நம்ம சும்மா இந்த மாதிரி கொப்பை உடச்சி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னாலே வீட்டில் வந்துட்டு நமக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோன்னா இந்த மாதிரி மணி பிளான்ட்ஸ் வந்துட்டு வாங்கி வைங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே சும்மா ஒரு கப்லேயே வந்துட்டு போட்டு வச்சோம்னாலே நல்லாவே வளரும். ஸோ அழகாக இருக்குது இதுவுமே.